ప్రస్తుతం తమిళ, ఆంధ్ర ప్రాంతాలకు మిచంగ్ తుఫాన్ ముంచెత్తుతోంది. తుఫాన్ కారణంగా చెన్నై స్తంభించిపోయింది. నగరంలో పలు ప్రాంతాలు నీట మునిగాయి. బాధిత ప్రజలు ఆహారం, నీటి కోసం అలమటిస్తున్నారు. ఇంత టెక్నాలజీ పెరిగినా ఇలాంటి విపత్తులను ఎదుర్కోవడంలో పాలకులు విఫలం అవుతూనే ఉన్నారు. అయితే ఈ విషయంలో వారిపై సెటైర్లు పడుతున్నాయి. చాలా మంది డైరెక్ట్‌గానే ఘాటు విమర్శలు చేస్తున్నారు. ఈ నేపథ్యంలో నగర మేయర్‌పై ప్రముఖ తమిళ హీరో విశాల్ తీవ్ర ఆగ్రహం వ్యక్తం చేశారు. సెటైరికల్‌గా పోస్ట్ పెట్టారు. 2015లో కురిసిన భారీ వర్షాలకు, ప్రస్తుతం కురుస్తున్న వర్షాలకు, అప్పటి పరిస్థితికి, ఇప్పటి పరిస్థితికి పోలిక పెడుతూ విశాల్ ఘాటుగా విమర్శలు చేశాడు. అప్పుడు చెన్నై నగరం ఒక నెల పాటు స్తంభించిపోయిందని, అది జరిగి ఏళ్లు గడిచిపోయినా నగర పరిస్థితిలో ఎలాంటి మార్పు రాలేదని విశాల్ విమర్శించారు. ఇంతకీ ఆయన ఏమన్నారంటే, డియర్ ప్రియా రాజన్, గ్రేటర్ చెన్నై కార్పొరేషన్ కమిషనర్, ఇతర అధికారులకు మీ నివాసాల్లోకి వరద నీరు రావడం లేదని అనుకుంటున్నా, మీ కుటుంబ సభ్యులతో కలిసి ఇళ్లలో హ్యాపీగా, సేఫ్‌గా భావిస్తున్నా, మీ ఇళ్లకు కరెంట్, ఆహారం ఎలాంటి లోటు లేకుండా అందుతోందని భావిస్తున్నా, అయితే సిటీలో మీతో పాటు నివసిస్తున్న ఇతర ప్రజలు మాత్రం మీ మాదిరి సురక్షితంగా లేరు. మీరు చేపట్టిన స్మార్ట్ వాటర్ డ్రైన్ ప్రాజెక్ట్ సింగపూర్ కోసమా లేక చెన్నై కోసమా అని అన్నారు. అంతేకాదు 2015లో భారీ వర్షాల కారణంగా విపత్తు వచ్చినప్పుడు ప్రతి ఒక్కరూ రోడ్ల మీదకు వచ్చి ప్రజలకు సాయం అందించాం. అది జరిగిన 8 ఏళ్ల తర్వాత పరిస్థితి మరింత ఘోరంగా తయారైంది. ఈసారి కూడా బాధితులకు మేమంతా ఆహారం, నీటిని పంపిణీ చేసి వారిని ఆదుకుంటాం. అయితే ఈసారి ప్రజాప్రతినిధులంతా వారి వారి నియోజకవర్గాల్లో బయటకు వచ్చి బాధితులకు అండగా నిలుస్తారని ఆశిస్తున్నా. బాధిత ప్రజల్లో భయం, ఆందోళనను కాకుండా విశ్వాసాన్ని నింపాలని కోరుకుంటున్నా అని చెప్పారు. ప్రస్తుతం విశాల్ పోస్ట్ సోషల్ మీడియాలో వైరల్ అవుతుంది. அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, இதே வந்து லோ லைங் ஏரியாஸ்ல என்ன கதின்ட்டு. இது 2015 வந்து நடக்கும்போது எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களுக்கு சேவை செஞ்சோம். இது 8 வருஷம் கழிச்சு அதை விட மோசமான நிலைமையில இருக்கும்போது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்க இந்த ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ் ட்ரெயின் அப்படின்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நியமிக்கிறதா கிரேட்டர் கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் அறிவிச்சாங்க. அது எங்கிட்டு ஆரம்பிச்சாங்க, எங்கிட்டு முடிச்சாங்க, எங்க தொடங்கினாங்கன்னு தெரியல. இது ஒரு விண்ணப்பம் தான், ஒரு ரிக்வெஸ்ட் தான். ஏன்னா நான் ஒரு ஓட்டர்ன்ற வகையில நான் கேட்கிறேன், ஒரு நடிகனா கேட்கல. ஆனா எல்லா சென்னை தொகுதி எம்எல்ஏஸ் மட்டும் தயவு செஞ்சு வெளியில வந்து நீங்க வந்து இது சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பொதுமக்கள் வந்து சேவை செய்யறது விட்டுருங்க, அது அவங்க பார்த்து அவங்க பண்ணிடுவாங்க. எம்எல்ஏஸா அந்தந்த தொகுதி எம்எல்ஏஸா வந்து நீங்க உங்க தொகுதியை வந்து வெளில வந்து நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு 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 சேஃப்டி, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். இல்லைன்னா வந்து இருட்டில் வந்து அவங்கவுங்க குழந்தைகள் வச்சிருப்பாங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்க. என் வீட்டிலே சீனியர் சிட்டிசன்ஸ் எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, பயந்து போயிருக்காங்க. அண்ணா நகர்ல ஒரு அடி தண்ணி வீட்டுக்குள்ளார வந்து எப்படி இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஒரு பிரச்சனை. இது வந்து இட்ஸ் நாட் பொலிட்டிக்கல் ஆர் எனி கைண்ட் ஆஃப் remark against anything. It's just a remark against the same problem, water logging. இது ஒரு சின்ன மழைனாலே வந்து டி நகர்ல தண்ணி தேங்கும். ஆனா இப்ப பார்த்தா எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்கிட்டு இருக்குன்றது தர்ம சங்கடமான, கேவலமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இது தயவு செஞ்சு இதுக்கு என்ன இம்மிடியட் மெஷர்ஸ் என்ன எடுக்க முடியுமோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கமிஷனரும் ஊழியர்களும் அரசாங்க ஊழியர்களும் தயவு செஞ்சு இறங்கி இப்போ வேலை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து இது ஒரு முக்கியமான பதிவு. தயவு செஞ்சு ப்ளீஸ், we are looking forward not just for citizens but also the government who is important. ஏன்னா டேக்ஸ் கட்டுறோம், எதுக்காக டேக்ஸ் கட்டுறோம்னு தயவு செஞ்சு கேட்க வச்சிடாதீங்க. எதுக்காக வந்து யாருமே வந்து தொகுதி பக்கம் இந்த விஷயத்துக்காக வந்து எதிர்பார்ப்பாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து முகம் தெரிஞ்சா நல்லா இருக்கும். థ్యాంక్ యూ. మా ఛానల్ని లైక్ చేయండి, షేర్ చేయండి, సబ్స్క్రైబ్ చేయండి. మరిన్ని అప్డేట్స్ కోసం పక్కనే ఉన్న బెల్ బటన్ నొక్కండి.